குழந்தைகளுக்கான நியூட்ரிஷியஸ் லட்டுங்க இது. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு கப் பொட்டுக்கடலையை லேசாக வறுத்து எடுத்துக்கோங்க. வீக்கான குழந்தைகள் கூட இதை சாப்பிட சாப்பிட ரொம்ப ஹெல்த்தியாகிடுவாங்க. இதோட வறுத்த தோல் நீக்கின வேர்க்கடலை ஒரு கப் சேர்த்துக்கிறேன். ரெண்டுமே அவ்வளோ சத்து நிறைஞ்சது. விட்டமின்ஸ், ப்ரோட்டீன்ஸ் எல்லாம் என்ரிச்சுடு, சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அம்புட்டு இருக்குது. ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். அதோட பாதாம், முந்திரி அரைச்ச பவுடரையும் அரை கப் சேர்த்துக்கலாம். 1.25 கப் வெல்லம், 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து 2 டேபிள் ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். நெய் மட்டுமே சேர்த்தா திகட்டும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள், உருண்டை நல்லா பிடிக்கிற அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா கலந்துக்குங்க. நல்லா கலந்து உருண்டையை பிடிச்சிக்குங்க. இது சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. யார் வேணாலும் சாப்பிட்லாம். உடனடி எனர்ஜி பூஸ்டருங்க. ஒரு பிளேட்டுக்கு மாற்றி சாப்பிட்டு சந்தோஷப்படுங்க. தேங்க்யூ.